விண்ணில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா அச்சிரப்பாக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். சிவனை போய் நேரில் பார்க்க போகிறோம். நேரில் பார்த்து சிவனை வணங்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அச்சிரப்பாக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சிவன் கோயில் பக்கத்தில் தான் வந்திருக்கோம். பைபாஸில் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக மேலே தான் போக போகிறோம். வாங்க மேலே போகலாம். நம்ம இப்போ குட்டி சின்ன கோயில் இருக்குங்க. இதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க. மேலே போகிறதுக்கு ஒரு 200-300 படிக்கட்டு இருக்கும். மேலே போகிறதுக்கு ஒரு ½ அன் ஹவர்லேயே மேலே ஏறிடலாம். ஆனால் அந்த மேலே போயிட்டு அங்கே இருந்து பார்த்தாக்கா நல்லா வியூஸ் நல்லாயிருக்கு. அருமையான இடம் அது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கீழேருந்து பார்த்தாக்கா இங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் தெரியும் நினைக்கிறேன். இங்கிருந்து அங்கே ஒரு மலை இருக்குது. அப்படியே பாருங்க, அங்கே ஒரு மலை இருக்குது. அந்த மலை அப்படியே தெரியுது. அருமையாக இல்லை, பக்கத்தில் குயில் சத்தம்லாம் அருமையாக இருக்குது. இங்கேருந்து ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையை பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். கொஞ்சம் வேகமாக போகலாம். நம்ம வேகமாக போயிட்டு மேலே ரீச் ஆகிடலாம். கிட்ட வந்துட்டோன்னு நினைக்கிறேன். கீழே முருகன் கோயில் கிட்ட வந்துட்டோம். முருகன் கோயில் அடுத்தது பிள்ளையார் கோயில், அதுக்கு அடுத்தது வள்ளி தெய்வானை அம்மாள் கோயில். அதன் பிறகு வந்து ராஜராஜேஸ்வரி கோயில். ஃபஸ்ட்டு முருகனை பார்த்துருவோம். அடுத்த கோயிலை நோக்கி பயணிப்போம். அடுத்தது வந்து பிள்ளையார் கோயில் தான். பிள்ளையார் கோயில்கிட்ட தான் போக போகிறோம். நம்ம இப்போ கொஞ்சம் பாதெல்லாம் காட்டு பாதை மாதிரி போக வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுறேன். மேலே இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். பிள்ளையார் கோயில் வந்ததுக்கப்புறம் மேலே இருக்க சிவன் கோயில் தான் பார்க்க போகிறோம். பிள்ளையார் கோயில் கும்பிட போட்டு நம்ம சிவன் கோயிலுக்கு போய் பார்ப்போம். படிகள்லாம் ரொம்ப செங்குத்தாக இருக்குதோ, ஏறுறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. வள்ளி தெய்வானை அம்மாள் கோயில் வந்து திறந்துகிட்டே இருக்குது. நம்ம திறந்து அதை பூஜை பண்ணுவோம். பூஜைனா அதாவது வணங்குவோம். வள்ளி முருகன் தேவானை 3 பேர் இருக்கக்கூடிய இடம் இது. பாருங்க. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோயில் இது. கோயில் கூட்டிட்டு கோயில் மேலே போவோமா? சிவனை போய் பார்த்தோம். பின்னாடி அங்கே ஒரு இது இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஏரி இருக்குது. 2 சேர்ந்து. இந்த மணமலேருந்து பார்த்தா 18 பட்டி இல்லை 100 பட்டி தெரியும் பொழுது. அவ்வளோ பெரிய ஏரியா அது. ஃபுல்லாக சுற்றி மலை, காடு, குளங்கள், ஏரிகள்னு நிறைய இயற்கை காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. காலை டைமில் இங்கே வந்து மேலே ஏறி நின்று வச்சுங்களேன், உடம்புக்கும் நல்லது. அதுவும் அந்த மூலிகை வாசம்லாம் ரொம்ப அருமையான லொக்கேஷன் அது. இப்படி ஒரு இடத்த அதுவும் நம்ம பைபாஸ் பக்கத்துலேயே பார்க்கறது ரொம்ப அரிது. பக்கத்தில் இருக்கிற மலைகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான பாதை வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. இயற்கை வாசமும் மூலிகை வாசமும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. சுற்றி பல மைல் கிலோமீட்டர்கள்
நம்ம இங்கிருந்தே பார்க்குறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சிவா போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஆர்ச்சை பார்க்குறோம். நம்ம கீழேருந்து இதுதான் தெரியும், அருமையாக தெரியும். ரொம்ப அருமையான காட்சி அது கீழே இருந்து பார்த்தாக்க. அது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன் நான். அருமையான ஒரு சூப்பரான லொக்கேஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்த நேரம் கோயில் வேறு பூட்டிகிட்டு இருந்தது. நம்ம வந்து உள்ளே கேமரா வச்சு தான் நம்ம கோயிலை இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். சாமி இது உள்ளே அப்படியே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம காட்டுறோம். அதுக்கப்புறம் பூசாரி வந்த பிறகு கோயிலை திறக்க சொல்லி ஜூம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஒரு வீடியோ எடுத்திருப்போம். அதையும் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். சிவன் வந்து அருமையான ஒரு சொரூபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அருமையான காட்சி இது, சிவபெருமானை பார்க்குற காட்சி. அதுவும் நம்ம ஊரில் மலை மேலே இருக்கிற மாதிரி ஒரு அருமையான காட்சி இப்போ தான் நம்ம புதுசாக பார்த்துருக்கோம். அச்சரப்பாக்கம் இருக்க சிவன் கோயில் இருக்கோம். சிவன் கோயிலேருந்து சீட்டாக நீங்கள் இப்போ பார்க்குற மலை வந்து மலைமலை மாதா அப்படின்ற கோயில். அது சென்னை டு திருச்சி போகிற லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாரும் பார்க்காம இருக்கவே முடியாது. அது ஏன்னா அந்த ஆட்சி எவ்வளோ பெரிய ஆட்சி தெரியும், மலைமலை மாதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே தான் போகிறோம், வாங்க போகலாம்.